அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீண்டும் உங்கள் டிஎன் டிரைவர் இப்ராஹிம். இந்த காணொலி என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய வண்டி வந்திருக்கு. நான் ஒரு வண்டியை சொன்னேன், 7 வருஷத்தில் ஆமாம் 2016 4/3 7 வருஷத்தில் 14 லட்சம் கிட்ட ஓடி இருக்கு அந்த வண்டின்னு சொன்னேன். ஆனால் சிலவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லாம் கால்குலேட்டர் போட்டுட்டு எல்லாம் கடைசியில் ஒரு நாளைக்கு 600 ஓடி இருக்கு. இதை நீங்கள் அப்படி 4 கணக்கு போட்டு ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு கணக்கு அடப்படாது. இது எப்படிங்கிற நான் சொல்கிறேன். மாதத்தில் 2 வாரம் நாங்கள் தம்மாம் ஓடணும். 36 ஹவர் 37 ஹவர். அது ஏன் 3000 கிலோமீட்டருங்க. ஒன் ட்ரிப் ரவுண்ட் ட்ரிப் 3000 கிலோமீட்டர் போய் திரும்பி வரணும். 3000 கிலோமீட்டருக்கு 36-37 மணி நேரம் ஆகும். எதுக்குன்னா, அங்கே ட்ரக் பாந்து பெரிய வண்டி விட மாட்டாங்க. அதுக்கு ஒரு 2 மணி நேரம் போயிடும். இங்கேருந்து நம்ம போகிறோம் இல்லையா, தம்மாம்லேருந்து ரிட்டர்ன் போகிறோம் இல்லையா, அதில் ஒரு 1.5-2 மணி நேரம் போயிடும். அப்படி பார்த்தா கணக்கு எவ்வளோ வருது பாருங்கள், 34 மணி நேரம் தான் வரும். அந்த 4 மணி நேரம் நம்ம சாப்பாடுக்கு நிப்பாட்டுவோம், டீசல் போடுவோம், அதில் 3/4 மணி நேரம் ஆகிடும். அப்போ 2 வாரம் 3000 ஓடும். ஒரு வாரம் 1000 2000 ஓடும். அதான் ஜித்தா ரியாத். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா 12 ஹவர் 24 ஹவர்ஸ். புரியுதா? 2000 கிலோமீட்டர். வெள்ளிக்கிழமை வண்டி நின்றுடும். மாசத்துல 4 வெள்ளிக்கிழமை கழிச்சிட்டு பாருங்க. இப்ப என் வண்டி மார்ச் 31 ஸ்டோர் கீப்பர்கிட்ட போய் சாவி, புக்கு, ஆர்சி புக்கு எல்லாம் வாங்கி 3 மணி நேரத்தில் எங்களுடைய வண்டியில் உள்ள ஜாமான்லாம் நாங்கள் மாற்றிட்டு அன்னைக்கு நைட்டே இந்த புது வண்டியை எடுத்துட்டு கிளம்பிட்டோம். வீடியோவை இருக்கு, நான் போட்டிருக்கேன் பாருங்க. அப்போ மார்ச் 31, ஏப்ரல் 1ன்னு வைங்க. ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் 6 மாதம் முடிஞ்சிருக்கு. 1,70,70,000 ஓட்டியிருக்கேன். ஒரே கையங்கை. 25 கிலோமீட்டரில் வால்வோலேருந்து வந்தது. 25 கிலோமீட்டர் இருக்குது நம்ம கம்பெனிலேருந்து, வால்வோ கம்பெனி ஏர்போர்ட் ரோட்டில் ஜித்தால. 25 கிலோமீட்டர் அவங்க ஓட்டிட்டு வந்த வெறும் எம்டி மீட்டர் 25 கிலோமீட்டரில் இருக்குது. இப்போ 1,70,70,000 ஓட்டியிருக்கேன். நீங்கள் ஒரு நாள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. 36-38 மணி நேரத்துக்கு 3000 கிலோமீட்டர் இந்த வண்டி ஓடணும். கம்பெனிக்கு ரெவென்யூ எடுக்கணும்னா அந்த ஓட்டம் இருக்கணும். இவ்வளோ கோடி ரூபா பணம் எடுத்திருக்கிறான்னா இருக்கணும். புரியுதா? ஒரு வருஷம்தான், ஒரு வருஷத்தில் பணத்தை ஃபுல்லாக எடுத்துருவாங்க. புரியுதா? புது வண்டி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, சின்ன சின்ன பிரச்சனை தான் வரும். அதனால தான் நம்ம கம்பெனி பழைய வண்டி எங்கேயுமே எடுக்காது, நேராக வால்வோவில் புக்கிங் பண்ணி புதுசு எடுப்பாங்க. இப்போ நான் அதை காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். சரி, இதெல்லாம் எதுக்கு நான் போடுறேன்னு தெரியுமா? மெயின்டெனன்ஸ்னு ஒன்று இருக்காது, வேற விஷயங்க. இது லைலண்டில் எடுக்க முடியாதா? டாட்டால முடியாதா? முடியும். ஏன் முடியாது? இதே தொழில்நுட்பத்தை கொடுத்து அந்த வண்டியை அதே மாதிரி நான் ஓட்டி காட்டுறேன். இதே தொழில்நுட்பம், அதே மாதிரி தொழில்நுட்பம் கொடுத்து, புரியுதா? இது என்னென்ன சிஸ்டம், இன்ஜினுக்கு பவர் கொடுத்து எல்லாமே பண்ண முடியும். புரியுதா? ஏன் அப்ப லைலாண்ட் வண்டி அப்படியே இருக்குது? ஏன் அதே மாடல், அதே டோரு, அது அப்படி வைக்க காரணம் என்ன? ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒரு சீக்ரெட் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுல டிரைவர் கிளீனர் மட்டும் தானே போறாங்க. எதுக்கு அதை 1.5 கோடி ரூபாய்க்கு செலவு பண்ணணும்? இப்போ ஒரு பஸ் இருக்குதுங்க, பஸ்ல பாசஞ்சர் 40 பேர் போறாங்கன்னு, எவ்வளவு 40 பேர் சுமாரா இருக்குமா? ஓகே, ஒரு 40 பேர் 35 பேர் வைக்கலாம். ஓகே, டிக்கெட் எவ்வளோங்க? குறைஞ்சது ஒரு 2000 சொல்றாங்க, 1500 சொல்றாங்க. வச்சு பாருங்க, ஒரு மெட்ராஸுக்கு தூத்துக்குடியிலேருந்து போகுது. அந்த வண்டியை 3 கோடி ரூபாய்க்கு செலவு பண்ணி வால்வோ வண்டியை இறக்கி
பெட்டு கிட்டு சொகுசா எல்லாம் போட்டு அப்படியே அட்டகாசமாக பார்க்கறதுக்கு அப்படியே ஏறி போயிட மாட்டோமா அப்படின்னு தோணுது இல்லையா? எதுக்கு அப்போ 3 கோடி ரூபா போட்டு அந்த ஓனர் வாங்கணும்? இது அவங்க தனிப்பட்ட விஷயம், நம்ம அதில் தலையிடலை, வாங்கக்கூடாதுன்னு சொல்லலை, வாங்குங்கன்னு நான் சொல்லலை. இந்த லைலண்டுக்கு அந்த வண்டிக்கு வித்தியாசம் சொல்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டிங்களா, 35 டிக்கெட்டை நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு ஆளுக்கு 1500 டிக்கெட்டுனா வர எவ்வளோன்னு கணக்கு பண்ணிக்கிறேங்க. அப்போ 35 70 ஆச்சு இல்லையா? புது வண்டி எக்காரத்தை கொண்டும் ஒரு 1.5-2 வருஷத்துக்கு நாங்கள் ஓட்டியிருக்கோமே வால்வோ, 100 டன் கெப்பாசிட்டி. இதெல்லாம் இதனுடைய பவர் வேற, அங்கே பஸ்ஸில் இருக்கிற பவர் வேற, புரியுதா? இங்கே கவர்மெண்ட் அளவுடு 41,500 தான், ஆனால் வண்டி 100 டன் இழுக்கும். அப்படின்னா அந்த பஸ்ஸை 3 கோடி ரூபாய்க்கு 4 கோடி ரூபாய் செலவு பண்ண காரணம் என்னன்னா இந்த டிக்கெட் தான். தைரியமாக எடுத்துருவாங்க, புரியுதா? அப்போ நீங்கள் இவ்வளோ பெரிய சரக்கை வச்சுட்டு போகிற ஆளுக்கு எதுக்கு கேபின் இவ்வளோ செலவு பண்ணணும்? 1.5 கோடி ரூபா 2 கோடி ரூபாய்க்கு டிரைவருக்கும் கிளீனருக்கும் பண்ணி கொடுப்பாங்களா? பண்ண மாட்டாங்க. இது ஒரு யாருக்கு எதிர்ப்பாக நான் பேசல, என்னுடைய ஐடியா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுது. 2 பேர் போகிற கேபின் தானே, ஒரு பெட்டை போடியா, ஒரு சீட் இருக்குது, 2 பேரும் உட்காந்துக்கிறாங்க, கொஞ்சம் சொத்து அப்படி போட்டு வேணுங்கன்னா வச்சுட்டு போவாங்க. ஏன் ஏசி கொடுக்க முடியாதா? ஏசி மோட்டர் என்ன விலை? கொடுக்கலாம், லைலண்டில் கொடுக்கலாம், டாட்டாவில் கொடுக்கலாம், எல்லாத்துலேயும் கொடுக்கலாம். அந்த மாதிரி செட்டிங் பண்ணியாச்சுன்னு வைங்களேன், புள்ளி அது இதெல்லாம் மாற்றி ஏசி மோட்டருக்கு உண்டானதெல்லாம் வச்சு. ஏசி மோட்டர் அன்றைக்கி வந்து எனக்கு பழைய வண்டியில் போச்சு, 600 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். எவ்வளோ? 12,000 ரூபா ஒரு மோட்ரு. மலேசியா மோட்டர் தான் போட்டாங்க 8115 வண்டியில், புரியுதா? அதனால அதெல்லாம் அப்படி கிடையாது. அவங்களுக்கு டிக்கெட்டை தூக்கிடுவாங்க. 3 கோடி ரூபா செலவு பண்ணுறாங்கன்னா எவ்வளோ நாளில் சம்பாதிச்சிருவாங்க? டிக்கெட்டு போட்டு பாருங்கள். இப்போ நீங்கள் அதே லாரி இதை வச்சுக்கிட்டு இத்தனை தூரம் போயிட்டு எல்லாத்துக்கும் பதில் சொல்லிக்கிட்டு அங்கே கொடுத்து தோல்கட்டு அது இது அப்படி இப்படின்னு போய் அடிபட்டு மிதிப்பட்டு வர்றதுக்கெல்லாம் நீங்கள் வந்து இப்போ தூத்துக்குடியிலேருந்து ஒரு மெட்ராஸ்லேருந்து ஒரு வண்டி எடுத்து பாம்பே போனால் எத்தனை நாள் போயிட்டு வர்றதுக்கு எவ்வளோ டீசல் செலவு அதெல்லாம் பாருங்கள். அதை பாசஞ்சருங்கிற முறையில் சம்பாதிச்சுட்டு போயிடும் பஸ்ஸு. அதனால தான் அந்த லைலண்டு லாரியை வந்து அப்படியே வந்து மாடல் பண்ணி அப்படியே வந்து கேட்குறாங்க. என்னுடைய ஒப்பீனியன், யாருக்கு எதிர்ப்புலாம் கிடையாது, நான் புரியுதா? என்னுடைய ஒப்பீனியன் அப்படித்தான், என்னுடைய மைண்ட் அப்படி தான் சொல்லுது. ஏன்னா பாசஞ்சர் வந்து போவாங்க, அலுப்பில் இருப்பாங்க, இவ்வளோ தூரம் போகிறோமே, நல்ல சொகுசாக கொஞ்சம் தூக்கிட்டு போகலாமே அப்படிலாம் நினைப்பாங்க இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஓனர்கள் வந்து அந்த பஸ்ஸை டெக்கரேஷன் பண்ணுறாங்க. அதில் தப்பு கிடையாது. ஆனால் டிக்கெட்டு பஸ்ஸினுடைய வருமானம் வந்துடும், சீக்கிரம் எடுத்துடலாம். ஆனால் லாரி ரொம்ப கஷ்டம். அதே டெக்னாலஜியோட ஹை டெக்னாலஜி தான் அந்த வால்வோவில் இருக்குது இங்கே, புரியுதா? இதனுடைய கேட்லாக் எடுத்து ஓப்பன் பண்ணி FH23 வந்த மாடல் இது. எப்படி போட்டிருக்கான் தெரியுமா? 100 டன் கெப்பாசிட்டி இழுக்கிறது போட்டிருக்காங்க. 120 டன்னு போகும், புரியுதா? அதனால நம்ம வந்து ஓனர்களுக்கு நான் என்னுடைய அறிவுரை என்ன தெரியுமா, கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் டெக்னிக்கலாக ஒரு ஏசியாவது கொஞ்சம் மாட்டிக்கிட்டு கொடுத்தா ஒரு செலவு வராது. ஏசியில் ஒன்றும் வர போகிறது இல்லை. அது ரிப்பேர் ஆகிறதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது. இந்த 3 வருஷம் நான் அந்த 811 வண்டி ஓட்டினேன். ஸ்பீடு என்ன பிரச்சனை ஏசியில் வந்தது? ஒன்றுமே இல்லை. நான் ஒரு ஷாப்புக்கே போயிட்டு இல்லை. ஏசின்னு கரெக்டான முறையில் ஃபில்டரை கழட்டி க்ளீன் பண்ணி போட்டு போனீங்கன்னா, ஃபில்டர்லேயே உள்ள ஒரு ஃபில்டர் இருக்குது, அது ஃபுல்லாகிட்டுனா ஃபேன் வந்து ரொம்ப ஸ்லோவாக ஆயிரும், கூல் வராது. அப்போ உள்ள ஃபில்டரை மாதத்துக்கு ஒரு தடவை எடுத்து ஏர் பிடிச்சி போடணும், அவ்வளோதானே. கொஞ்சம் டெக்னாலஜியாக ஓனர் வந்து எங்கள் சகோதர டிரைவர்களுக்கு வந்து கொஞ்சம் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்ல புண்ணியமாக இருக்கும். லைலண்டு டாட்டா அவங்க கம்பெனிக்காரங்களும் கொஞ்சம் இது பண்ணி இந்த மாதிரி நாங்கள் ஏசி போட்டு இந்த மாதிரி வந்து டெக்னாலஜியை வந்து முன்னுக்கு கொண்டு வந்திருக்கோம். இனி அடுத்த முறை நாங்கள் அந்த மாதிரி பண்ணுறோன்னு சொன்னாங்கன்னா உண்மையிலே டிரைவர்கள் வந்து அவங்களுக்கு பெரிய சல்யூட் அடிப்பாங்க. ஓனருக்கு அடிப்பாங்க, அந்த வண்டி கம்பெனிக்கு அடிப்பாங்க. ஏதோ ஒரு புண்ணியம் கொடுத்தாங்கடா அப்படின்னு. இந்த ஏசிலாம் இங்கே இல்லாமல் இருந்தால் இவ்வளோ தூரம் ஓட முடியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். டெம்பரேச்சர் எப்படி இருக்குன்னு தெரியுமா? தமாம் ரோட்டில் 49 டிகிரி வரும். லைட்டாக கண்ணாடி இறக்கி பாருங்கள், கண்ணெல்லாம் சகப்பாயிரும். எப்படி எக்ஸ்பிரஸ் ஓட்டுறது? தனிப்பட்ட முறையில் சிங்கிளாக ஓடுறவங்க நைட்டு ஃபுல்லாக தூங்கிடுவாங்க. நைட்டு தூங்கிட்டு விடிய காலம் 4 மணி 5 மணிக்கு அந்த வெயில் ஏற முன்னாடி 10-11 மணிக்குள்ளே போய் எங்கேயா நிப்பாட்டி சாப்பிட்டுட்டு திருப்பி சாயங்காலம் 4-5 மணிக்கு எடுத்து நைட்டு 10 மணி வரை ஓட்டுவாங்க. நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். எவ்வளோ கவலையாக போவோம் நாங்களாம்.
ஏசியில் போகிறேன்னு மந்தமாக இதாக பெரிய மப்புலையும் போக மாட்டோம், இதுலேயும் நாங்கள் போக மாட்டோம். எனக்கு தெரியும் ஒவ்வொருத்தருடைய டிரைவர் வாழ்க்கை வந்து எனக்கு நல்லாவே தெரியும். நான் சும்மாவே இறக்கப்படக்கூடிய ஆள். அதனால என்னுடைய வேண்டுகோள் தான் இது, மற்றபடி ஒன்றும் கிடையாது. இப்போ லைலண்டு டாட்டாக்கும் வால்வோக்கும் வித்தியாசம் தெரியுதா இந்தியாவில் ஓடுறதுக்கு என்னன்னு? அவ்வளோதான். இப்போ நான் வந்து உங்களுக்கு என்னுடைய கிலோமீட்டரை பார்க்குறேன் அப்படின்னா எத்தனை மாதம் சொன்னேன்? ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர். ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் 6 மாதத்தில் 1,70,000 நான் ஓட்டியிருக்கேன். காட்டுறேன் பாருங்கள். 729029 என்னுடைய வண்டிங்க. நல்லா பார்த்துக்கிறேங்க. நம்பரையும் காட்டிட்டேன். சரியா? நான் அப்படியே உள்ளே ஏறுறேன், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ பேர் நாட்டில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எனக்கெல்லாம் ரொம்ப வயிற்றுச்சலாக இருக்குது. நாட்டில் உட்காந்துட்டு விசா இருக்கா அது இருக்கா கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, கவர்மெண்ட்டே கொடுக்க மாட்டேங்குது. இப்போ அதுதானே பெரிய பிரச்சனையாக இருக்குது. எத்தனை பேர் எடுத்திருப்பேன் தெரியுமா? எல்லாரும் குடும்பமும் நல்லா இருந்திருக்கும். இந்த பாருங்க, நான் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். என்ன நல்லா பாருங்கள். 170,861 1,70,861 ஓட்டியிருக்கேன். ஒரே 2 பேர் நாங்கள் தான். பெர்மனண்ட் வண்டி எங்களுக்கு. யாரும் இந்த ஸ்டேரிங்கை வேறு ஆள் கை வைக்க முடியாது. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு வண்டிங்க. அதாவது எப்போவும் ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் 6 மாதத்தில் 1,70,000 ஃப்ரண்ட் டயர் பஞ்சர் அவனால நான் மாட்டினேன். இல்லைன்னா 2.5 லட்சம் ஓட்டியிருப்பேன். புரியுதா? அது ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது 2வது வரும். இதை பார்த்துக்கிறேங்க. 1,00,000 இந்த வருங்க கரெக்டாக. கொஞ்சம் இந்த இதை கொஞ்சம் குறைச்சி பார்ப்போம். இருங்க, லைட்டை பவரை கூட்டி பார்ப்போம். இப்படி குறைச்சிக்கலாம். லைட்டை கண்ணில் அடிக்கிறனாலும் குறைச்சிக்கலாம். அங்கே வருங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு சைடு பார்ப்பேன், நான் பாப்பரம் காட்டுறேன். அங்கே வருங்க. இப்போ தெரியுதா? 1,70,861 பார்த்துக்கிறேங்க. 6 மாதம் இல்லை, மாதத்தில் 4 வெள்ளி வண்டி நின்று போயிடும். புரியுதா? 2 வாரம் தமாமு 3000 கிலோமீட்டர் 3000 இப்படி ஓடும். 1 வாரம் ரியாது 2000 கிலோமீட்டர் ஓடும். 2000 அப்போது 6 மாதத்தில் 4 வெள்ளின்னா கணக்கு பண்ண 6 நாங்கள் 24 வெள்ளியை 24 கழிக்கணும். கழிச்சிட்டு நீங்கள் பாருங்கள், நல்லா தெரியும். இந்த வண்டி ஒரு 5-6 வருஷத்தில் 15 லட்சம்லாம் ஓட்டியிருக்கோம் பழைய வண்டியை. இப்போது இதோட சிஸ்டத்தை பற்றிலாம் அங்கே மீட்டர் பாருங்கள். உங்களுக்கு இப்போ இப்படி ஃபுல்லாக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. கண்ணு கூசும் இல்லை நைட்டில். அதனால் இப்படி குறைச்சிக்கலாம். அப்படி தான் அங்கே பாருங்கள். இப்படி குறைச்சிட்டு வேணான்னா அந்த 2 பக்கமும் ஆஃப் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்கள், நல்லா கவனிங்க. எப்படி ஆஃப் ஆகிட்டா நடுவில் மட்டும் எரியும். பார்த்தீங்களா? இப்போ மீட்ரு மட்டும் எப்படி வண்டி ஸ்டார்ட் பண்ணி வண்டி போய்கிட்டே இருக்கும்போது 20, 30, 40 தன்னால் வந்துடும். 70, 80 போகும்போது 20, 30 காணா போயிடும். இந்த சிஸ்டமே அப்படி தான். புரியுதா? அங்கே பாருங்கள் எப்படி. அதனால் நீங்கள் வந்து கணக்கு அப்படி போட்டிங்கன்னா அப்படி கணக்கு எடுக்க முடியாதுங்க. நாங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். புரியுதா? வண்டியோடு சேர்ந்து நாங்களும் ஓடிக்கிட்டே இருப்போம். இந்த ஃபியூல் டேங்க் வந்து 300 பிடிக்குங்க. 325 பிடிக்கும். புரியுதா? 325 பிடிக்கும். இந்த டேங்கு 725 1050 லிட்டர் பிடிக்கும் மொத்தம். இதான் அந்த கம்ப்யூட்டர் சிப்புங்க. நான் சொன்னேன்ல அமெரிக்கன்ட்ட. இது போய் பம்பில் வச்ச உடனே டீசலாக ஸ்டார்ட் ஆயிரும். வண்டி நம்பர் அது இது எல்லாமே இருக்கும். புரியுதா? ஜிபிஆர்எஸ் இந்த சின்ன வந்து சுண்ணாம்பு டப்பா மாதிரியே இருக்கும். உள்ளே இருக்கு, மாட்டி வச்சிருக்கு. ஃபீஸ் பாக்ஸுக்குள்ளே வச்சிருக்கு. நான் அதை ஒரு நாளைக்கு காட்டுறேன் உங்களுக்கு. அது என்ன வேலை செய்யும் தெரியுமா? எல்லா கம்பெனியும் மாட்டியிருக்கு. எப்படின்னா அது வண்டி எங்கே போது வருதுன்னு தான் காட்டும். இது எப்படி தெரியுமா? சென்டெக்ஸில் மாட்டியிருக்கு. இதுக்கே 1 லட்சம் 2 லட்சம் மாதம் வாடகை கட்டுது கம்பெனி. அதாவது ஒரு சிம்காரன் கம்பெனி தான் மாட்டியிருக்கான். இது என்ன வேலையெல்லாம் செய்யும் தெரியுமா? நீங்கள் எங்கே நின்றீங்க, எத்தனை மணி நேரம் நின்னீங்க, இன்ஜின் ஆடுதா இல்லையா,
ஏன் இந்த வண்டி உள்ள நின்றுக்கிட்டு இருக்கு, அந்த இடத்த அப்படியே சேட்டலைட் மூலமாக பார்ப்பான். இது எந்த ஏரியா, ஏற்கனவே நான் பேசியிருக்கேன் வீடியோவில், உங்களுக்கு புரியும். புரியுதா? சேட்டலைட் மூலமாக பார்ப்பான். இது எந்த ஹோட்டல்கிட்ட நிற்கிது, எந்த பெட்ரோல் பம்பில் எல்லாம் காட்டி கொடுத்துரும். ரெண்டாவது, நீங்கள் எவ்வளோ டீசல் போட்டிய, எவ்வளோ ஓடி இருக்கு, அதில் எவ்வளோ பாக்கி இருக்குது, இந்த டேங்கில் எத்தனை இருக்குது, அந்த டேங்கில் எத்தனை இருக்குது. புரியுதா? ஏன் இந்த வண்டி இவ்வளோ நேரமாக இங்கே நிற்குது, எல்லாத்தையும் பிடிச்சி உங்களை காட்டி கொடுத்துரும். புரியுதா? அதுதான் ஜிபிஆர்ஸ். அதனால நான் ஒரு கஸ்டமர்கிட்ட போய் ஃப்ரெண்டு வீட்டுக்கிட்ட போய் நின்றுக்கிட்டு, நான் இப்போ தான் லோடு இறக்கிட்டு அங்கே தான் நிற்கலாம் சொல்ல முடியாது. டக்குன்னு அடிச்சு போன் வந்துடும், நீ இந்த இடத்துல இத்தனை மணி நேரமாக நின்றுக்கிட்டு இருக்க, என்ஜின் ஆடுதா இல்லையா அதையும் காட்டி கொடுத்துரும். அது அந்த பாக்ஸ் ஒரு நாளைக்கு காட்டுறேன். சரியா? ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. சரியா? ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ முதல்ல சொல்லியிருக்கணும். இதை பற்றி தெரியாதவங்களுக்கு மட்டும்தான். தெரிஞ்சவங்க தயவு செய்து கமெண்ட்ல யாரும் எதுவும் கேட்காதீங்க. ஓகே, மீண்டும் சந்திப்போம்.